நான் டாக்டர் நம்பி பேசுகிறேன், மயிலாப்பூர். I was working in GH for 30 years. Today, I want to say something about a cough. A cough is a common symptom in the respiratory system. Many people would have had a cough. In short, we can say there is no person without a cough in his lifetime. Cough is a protective reflex, but remember, it's a nuisance also. In some patients, it spreads the infection. Just think about a cough. The COVID டைம்ல பாத்தீங்கன்னா, இந்த ஒருத்தன் காஃப் பண்ணானா சுற்றி இருக்கவங்க எவ்வளவு பயந்து போயிருப்பாங்கன்னு தெரியும் அந்த இன்ஃபெக்ஷனுக்காக. அதனால இட்ஸ் a nuisance. Sometimes it is dangerous also. How a cough occurs? All because of nervous system only. இந்த வேகல் நர்வ்ஸ் இருக்கு, அதனுடைய எண்டிங்ஸ் எல்லாம் ஒன்று லாரிங்ஸ்ல, செகண்ட் ட்ரெக்கியால, லங்ஸ்ல, கம்ப்ளீட்டா லார்ஜர் பிராங்கியில இருக்கும். இது மட்டும் இல்லாம அவுட் சைட் த லங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபுட் பைப், யூசோஃபேகஸ், ஆடிட்டரி கனால் இதுலயும் இருக்கும். சம்டைம் ப்ளூரல் சர்ஃபேஸ்லயும் இருக்கும். இம்பல்சஸ் ஆஃப் த காஃப் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, இரிட்டேஷன் இன் தீஸ் பேசேஜஸ். அந்த பேசேஜ் நர்வ்ஸ் எண்டிங்ல இருந்து நேராக நர்வ் காஃப் சென்டருக்கு போகுது, அதாவது மெடலால. அங்க போயிட்டு ரிட்டர்ன் ஆகுது. ரிட்டர்ன் ஆகும்போது இட் கண்ட்ராக்ட்ஸ் அண்ட் ஸ்டிமுலேட்ஸ் த லாரிங்ஸ் அண்ட் செஸ்ட் மசில்ஸ் அண்ட் ப்ரொடியூசஸ் த காஃப். அது மட்டும் இல்லாம காஃப் பண்ணும்போது ஃப்ளம் வரும். நம்ம மெக்கானிசம் அந்த லங்ல so many hair-like structures are there in the air passage. அது ஒரு எஸ்கலேட்டர் மாதிரி ஒர்க் பண்ணுது. ஐ எம் யூசிங் த வேர்ட் எஸ்கலேட்டர். இட் இஸ் த சேம் மெக்கானிசம். அடியிலிருந்து லங்ஸினுடைய அடியிலிருந்து அந்த சளியை அப்படியே தூக்கி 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 விட்டு வெளியே தொண்டை வரைக்கும் எடுத்து விட்டுருது. அப்ப நம்ம என்ன செய்யறோம்? கணக்கிறோம். இது காஃப் இல்லை, கிளியரிங் த த்ரோட். இதை செய்யறதுனால அந்த சளி வெளியே வருது. இதுக்கு அந்த சிலியரி மெக்கானிசம் இஸ் இம்பார்ட்டன்ட். என்னென்ன காரணத்தினால இந்த இருமல் வரலாம்? காமன் as I told you, lungs, asthma. Another thing pneumonia. Third thing bronchitis, COPD. Sometimes the cold air உண்டாவே காஃப் வரும். அதனால நீங்க பார்க்கும்போது விண்டர்ல நிறைய காஃப் கேசஸ் வரும், சளி கேசஸ் வரும். இது மட்டும் இல்லாமல் இந்த கேன்சர் லங், that also can cause or present life, but ultimately cause will be something dangerous. இன்ஃபெக்ஷன் பார்க்கும்போது பாக்டீரியல், வைரல். செகண்ட் இந்த பர்டியூசஸ் ஒன்று சொல்லுவோம், ஊஃபிங் காஃப், அதுலேயே வரும். டியூபர்குலோசிஸ் நம்ம பார்ட் ஆஃப் த கண்ட்ரியில வெரி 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 காமன். நெக்ஸ்ட் டு ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம், ENT is the culprit of the cough. Post-nasal drip, wax in the ear, sinusitis, tonsillar enlargement and uvula. Sometimes uvula பெருசாச்சுன்னா அந்த ஸ்வெல்லிங் ஆயிட்டு அது த்ரோட்டை இரிட்டேட் பண்ணிட்டே இருக்கும். சளி வராது, காஃப் மட்டும் வந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் கேஸ்ட்ரோ இன்டெஸ்டைனல் ட்ராக்ட். இதுல இந்த GRDன்னு சொல்லுவோம், கேஸ்ட்ரோ ஈசோஃபேஜியல் ரிஃப்ளெக்ஸ். மேல சாப்பிட்டது இல்லை, ஆசிட் கூட. ஒரு ஆசிட் டிராப் இருந்ததுன்னா எப்படி பிளாட்டிங் பேப்பர்ல இங்கு ஊறிட்டே போதும், ஃபுட் பைப் மேல மேல ஏறி தொண்டைக்கு தொண்டையை இரிட்டேட் பண்ணி இருமல் உண்டாக்கும். அடுத்தது கார்டியோவாஸ்குலர் சிஸ்டம், டேஞ்சரஸ். லெஃப்ட் ஹார்ட் ஃபெயிலியர், சம்டைம் பல்மனரி எம்பாலிசம். இதெல்லாம் இருமல் மாதிரி தான் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கலாம். அடுத்தது லாஸ்ட்ல ட்ரக்ஸ் இன்டியூஸ் பை த டாக்டர், காஃப் காஸ்ட் பை த டாக்டர். அந்த ஏஸ் இனிபிட்டான்னு சொல்லுவோம், லிசினோப்ரில், அதுக்கப்புறம் கேப்டோப்ரில். இதெல்லாம் காஃப் உண்டாக்கும். அதுக்கு அடுத்தது ஆஸ்பிரின், விச் இஸ் காமனா நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஆஸ்பிரின் 3 ரீசன்னால இது போல வரலாம். ஒன்று ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி ரியாக்ஷன். செகண்ட் GRD, ஆஸ்பிரினால் இந்த ஆசிட் மேலே தொந்தரவு பண்ணும். தேர்டு ஆஸ்பிரின் கேன் காஸ் பிராங்கோஸ்பாசம், அதுவே இரிட்டேட் பண்ணி காஃப் உண்டாக்கும். CNSல ஒரு காசு இருக்கு, நர்வஸ் சிஸ்டம். இந்த மசில், தொண்டை மசில்ஸ் எல்லாம் கொஞ்சம் வீக்னஸ் ஆச்சுன்னா ரிப்பீட்டட்லி ஆஸ்பிரேட், தண்ணி பிடிக்கும் போது கூட புறைய எடுத்துன்னு சொல்லுவோம். அது காஃப் உண்டாக்கும்.
அது வந்து பிகாஸ் ஆஃப் மசில்ஸ் வீக்னஸ்னால லங்ஸுக்கு போறதுனால. as I told you முன்னாடி cough is a protective reflex also. அது மாதிரி தொண்டைக்கு போச்சுன்னா உடனே இருமல் வந்து நீ அங்க போகக்கூடாது வெளியே வான்னு சொல்லி எடுக்கிறது தான் அந்த காஃப் ரிஃப்ளெக்ஸ். இதெல்லாம் இல்லாமல் காரணமே இல்லாமல் இடியோபேத்திக் ஒரு காஃப் இருக்கு. ஏன்னா அந்த காஃப் சென்டர் வந்து ஓவர் சென்சிட்டிவ். சும்மா ஒரு மூச்சு விட்டா கூட இரிட்டேட் பண்ணும், அது ஒரு தொந்தரவு பண்ணும். அதனால அவங்களுக்கெல்லாம் சிரிச்சாவோ அல்லது தும்மல் வந்தாவோ அல்லது பாடினா கூட ஒரு இருமல் வரும். அது ஒரு காஃப் எஃபெக்ட். கிளினிக்கல் எக்ஸாம் பண்ணா என்ன பார்க்கலாம்? மெயினா நம்ம பார்க்க வேண்டியது த்ரோட், டான்சில் என்லார்ஜ் ஆயிருக்கா, யூலா பெருசா இருக்குதா, போஸ்ட் நேசல் ட்ரிப் இருக்கா, சைனஸ் டெண்டர்னஸ் இருக்கா, இது நாலும் பார்க்கணும். ஹிஸ்டரியில வந்து ஏதாவது வீசிங் இருக்கா பார்க்கணும். பேஷண்ட்டுக்கு ரிமெம்பர் they don't present with wheezing alone. Cough may be the only symptom. It is called as cough variant asthma. காஃப் சொல்றோம், அது மட்டும் சொன்னா போதாது. அப்ப நம்ம பிராங்கோ டைலேட்டர், இன்னேலர் அது போல கொடுத்தா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். என்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் திங் வந்து ஸ்பியூட்டம் இருக்கா, ஸ்பியூட்டத்துல யூசினோஃபிலியா பார்க்கணும். செகண்ட் ஸ்பியூட்டம் கல்ச்சர் சென்சிட்டிவிட்டி பார்க்கணும், இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருக்கான்னு பார்க்கறதுக்கு. தேர்ட் வந்து பல்மனரி ஃபங்க்ஷன் டெஸ்ட். இந்த சிஓபிடி இருக்கு பாருங்க, வருஷத்துக்கு 2 மாசம் இருமல்லையே அவஸ்தைப்படுவாங்க. டெஃபனிஷனே 2 மாசம் இருமல் 3 வருஷம் தொடர்ந்து, அது சிஓபிடி. அதனால அந்த பிராங்கோஸ்பாஸ்மே தொந்தரவு பண்ணும். அடுத்தது எக்ஸ்ரே செஸ்ட், அதை விட எக்ஸ்ரே சைனஸ் இம்பார்ட்டன்ட். அண்ட் நம்ம ஊர்ல அலர்ஜி நிறைய இருக்கு, அதுக்கு டோட்டல் ஐஜி ஒன்று பார்த்துட்டு அதை கரெக்ட் பண்ணணும். யூஸ்ஃபுல்லியா இருந்தா அதை கரெக்ட் பண்ணணும். காஃப்னுடைய டைப், அதுக்கு ஒரு குணம் இருக்கு இல்லையா? அக்யூட் காஃப் less than 3 weeks, or subacute cough 3 to 8 weeks, or chronic cough more than 8 weeks. இது ஒரு கிளாசிபிகேஷன். இன்னொன்று வந்து ட்ரை காஃப், that is no sputum, or protective cough, there is lot of phlegm. Varieties of cough கொஞ்சம் இருக்கு. எக்ஸ்ப்ளோசிவ் காஃப், கத்துற லெரிஞ்சியல்ல ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா அவங்க வந்து பார்க்கிங் மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்தது ஹேக்கிங் காஃப், ஸ்மால் ட்ரை காஃப், இது பெரிஞ்சைட்டிஸ்ல வரும். மூணாவது ஊஃபிங் காஃப், அது வந்து குழந்தைகள் தான் வரும். அந்த காலத்துல அந்த பெர்டூசிஸ், இது வந்து ஊஃபிங் காஃப்ல வரும். இருமி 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 கடைசியில் குழந்தைங்க வாந்தியே பண்ணும். ஃபார்ச்சுனேட்லி அந்த பெர்டூசிஸ்லாம் இப்போ குறைஞ்சி இருக்குது. அதுக்கு அடுத்தது காமன் ஸ்மோக்கர்ஸ் காஃப், அது வந்து டாக்டர் தேவையில்லை, பேஷண்ட் அவனே ட்ரீட் பண்ணிக்கணும். அது நிறுத்துற வரைக்கும் இருமல் விடாது அவனை. அதுக்கு அடுத்தது நாக்டர்னல் காஃப், நைட்டெல்லாம் இருமல் டாக்டர், தூங்கவே முடியலன்னு சொல்லுவாங்க. காமன் காஸ் வந்து போஸ்ட் நேசல் ட்ரிப், இந்த தொண்டையில அந்த சளி படும்போது இருமலை கொடுக்கும். ரெண்டாவது படுத்த உடனே அந்த கேஸ்ட்ரோ ஈசோஃபேஜியல் ரிஃப்ளெக்ஸ் இரிட்டேட் பண்ணும். ரெண்டாவது. மூணாவது ஆஸ்மா, அந்த கோல்டு வெதர்ல ஆஸ்மா பிராங்கோஸ்பாஸ்ம் உண்டாக்கும். அந்த பிராங்கோஸ்பாஸ்ம் வந்தாவே இட் இரிட்டேட்ஸ் த காஃப் சென்டர். அதுக்கு அடுத்தது உங்களுக்கு ஹேபிச்சுவல் காஃப் ஒன்று இருக்கு. எப்பவுமே ஒரு 2 தடவை இருமுவாங்க, தொடர்ந்து இருக்காது, 2 தடவை இரும்புற மாதிரி இருக்கும். ஆர் இடியோபேத்தி, they call it a psychogenic cough also. சரி, இந்த காஃப்னால ஏதாவது தொந்தரவு இருக்கா? நிச்சயமா இருக்கு. காமனா வந்து யூரின் இன்கான்டினன்ட், இருமும், அது வயிற்றுல ப்ரெஷர் உண்டாக்கும், யூரின் சுட்டாம வந்துடும். அது ஒரு சோசியல் டிஸ்கம்ஃபர்ட்டுங்க. செகண்ட் திங் வந்து காஃப் சின்கோபி, ஒரு வயலண்ட் காஃப் வரும்போது பிளட் சர்க்குலேஷன் டு த பிரெயின் இஸ் இம்பீடட். காஃப் பண்ணி விழுந்துடுவோம். கேட்டா சொல்லுவாங்க, நல்லா இருந்தா சார், ஒரு 4 தடவை இருந்தாரு அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துட்டாருன்னு. அது காஃப் சின்கோபி. இந்த காஃப் பண்ணும்போது செஸ்ட் மசில்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகி அந்த இன்டர்காஸ்டல் மசில்ஸ் இருக்கு பாருங்க, அது வந்து புண்ணாயிடும். இன்டர்காஸ்டல் மயால்ஜியா, இங்க வலிக்குசா, மாறலாம் வலிக்குசா சொல்லுவோம். அதுக்கடுத்து இந்த காஃப் வந்து அவனால தூங்க முடியாது, ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ். செகண்ட் வந்து சோசியல் ப்ராப்ளம், மற்றவங்களுக்கும் டிஸ்டர்பன்ஸ். தேர்ட் இம்பார்ட்டன்ட் ஸ்ப்ரெட்டிங் த இன்ஃபெக்ஷன் இஃப் ஹி ஹேஸ் ஒன். நான் சொன்ன மாதிரி கோவிட் கூட அது போல வைரல் இன்ஃபெக்ஷன்லாம் ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகிடும். ரொம்ப பெரிய காஃப் வந்ததுன்னா
will develop intracerebral hemorrhage. இந்த ஸ்லீப்பிங் டைம்ல காஃப் வந்தா அந்த பார்ட்னருக்கு பெரிய நியூசன்ஸ். எழுந்து போய் வெளி ரூம்லேயே படுத்துக்குவாங்க. அது இட் will go to the extent of applying for no divers also. How to manage the cough? No cough mixture will silence a cough. Some provide temporary relief and are safe for short time. Simple home remedy. நான் சொல்றது டெக்ஸ்ட் புக்ல சொல்றேன். லைம் அண்ட் ஹனி அந்த காலத்துல பாட்டிமார் யூஸ் பண்ணுவாங்க. காஃபுக்கு ஹோம் ரெமெடி இது எத்தனாலும் வேணா யூஸ் பண்ணிக்கலாம். இட் will have a suppressant effect on the cough. Second antitussive cough suppressant or cough sedative. Dextromethorphan, that is a non-opiate, non-sedative. நல்லா யூஸ் பண்ணலாம். இட் will give a relief. நான் சொன்ன பாருங்க, நாக்டர்னல் காஃப்ல நிறைய தொந்தரவு இருக்குன்னு, அதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல் பண்ணும். டெக்ஸ்ட்ரோமெத்தார்பன். ஆன்டி சொல்லிட்டேன். எக்ஸ்பெக்டரண்ட் இது அசிட்டைல் சிஸ்டின், ஆம்ப்ராக்சில், புரோமக்சின் இதெல்லாம் அந்த சளியை கொஞ்சம் இலக்கிடும், வெளியே எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். மீகோலைட்டிக்ஸ், அப்புறம் ஆன்டிபயாட்டிக்ஸ். இது எல்லா கேஸுக்கும் ஆன்டிபயோட்டிக் போட வேண்டாம். வைரல் இன்ஃபெக்ஷன் போட்டு நோ யூஸ். பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் அந்த பெரிஞ்சைட்டிஸ் அது போல எதாவது இருந்தா, சைனசைட்டிஸ் அது போல இருந்தா ஆன்டிபயோட்டிக் யூஸ் பண்ணலாம். சம்டைம் எத்தனை தடவை தான் சாப்பிடுறதுன்னு கேட்பாங்க. இந்த ஆன்டிபயோட்டிக் வாட் ஐ சேஸ் ஃப்ரம் த டெக்ஸ்ட் புக் 250 mg 3 times a week for 6 months to 1 year. One can use it where there is recurrent or persistent cough is there. இந்த சிஆர்எஸ் சொல்லுவோம், chronic rhinosinusitis. முன்னாடி சொன்னது போல இந்த இஎன்டி காஃப் முக்கியமான காஃபுக்கு. இதுல ஆன்டிஹிஸ்டமின்ஸ், நேசல் ஸ்டீராய்ட்ஸ், ஆன்டிகோலினர்ஜிக், டீகன்ஜஸ்டன்ட் யூஸ் பண்ணலாம். முன்னாடி சொன்னது போல இந்த நியூரோ மெடுலேட்டரி ட்ரக்ஸ் ஒன்று பிரிகாபாலின், செகண்ட் உங்களுக்கு அமிட்ரிப்டிலின், தேர்ட் கேபாபென்டின். இது மூணு தேர் யூஸ்ட் இட் அண்ட் ஃபைண்ட் இட் இஸ் யூஸ்ஃபுல் ஃபவுண்ட். த திங் இஸ் இட் இஸ் நாட் டாக்குமெண்டட். பட் ஒன் மோர் திங், பேஷண்ட் அப்ரோச்சில் பார்த்தீங்கன்னா அவன் இருமல் சொல்லுவான், அதை விட சளி சொல்லுவான். சார் மூக்கு சளி சார், தொண்டை சளி சார், மண்டை சளி சார், மார்பு சளி சார்னுவான். இந்த 4 சளி 4த்துக்கு வித்தியாசம் இருக்குது. இது அவன் சொல்லவும் விடணும், அல்லது நீங்க கேட்டாலும் கேட்கணும். அதுக்கடுத்தது சில சமயத்துல நம்மளே ட்ரீட் பண்ணுறதா, யாருக்காவது ரெஃபர் பண்ணுறதா, எப்போ ரெஃபர் பண்ணணும், இஎன்டி இதுக்கெல்லாம், சிடி ஸ்கேனுக்கு இதெல்லாம் ரெஃபர் பண்ணுறது. ஒன்று இன்ட்ராக்டபிள் காஃப், very dangerous cough for the foreign body aspiration, particularly in children. And it can induce the cough, it can produce oxygen deprivation. Third, it can cause collapse also. Another cause hemoptysis. இந்த காஃப் பண்ணும்போது சளி சார், சளியில ரத்தம் கொஞ்சமா இருந்தா பரவாயில்ல, நிறைய ரத்தம் வந்ததுன்னா don't take your own time. You investigate, refer the patient to the ENT people or chest physician. அதுக்கு அடுத்தது நிமோனியால ஒரு பெக்யூலாரிட்டி இருக்கு. ஆரம்பத்துல இருமல் இருக்காது. நிமோனியா 4 ஸ்டேஜ் இருக்கு. ஒன்று கன்ஜெஷன், செகண்ட் ஹெப்படைசேஷன், ரெட் அண்ட் கிரே. அதுக்கு அடுத்தது கன்ஜெஷன். இதுல தான் நமக்கு அந்த சளி வரும் ரெசல்யூஷன் ஸ்டேஜில். அப்போ இது ஆரம்பத்தில் இல்லையே நினைக்கலாம், பட் அந்த நிமோனியா டிசால்வ் ஆகும்போது தான் சளியை உண்டாக்கும். ஒரு காஃப் பற்றி நம்ம ஒரு இம்பார்ட்டன்ட் திங் என்னன்னா, அதுக்கு ஒரு ஸ்பீடு இருக்கு, 100 km/h. அது பார்த்துங்க. அது காஃப்னால ஏதாவது பெனிஃபிட் இருக்கா? எஸ், ஒரு ப்ராக்டிக்கல் பாயிண்ட் சொல்றேன். சப்போஸ் எ பர்சன் இஸ் டிராவலிங் ஆர் டிரைவிங் த கார், he developed chest pain, possibly myocardial infarction. அப்போ யாரும் டாக்டர் கிட்ட போக முடியாது, அவரை ஓட்ட முடியாது. என்ன செய்யறது? ஃபர்ஸ்ட் எய்டு, வயலண்டா காஃப் பண்ணுங்க, நல்லா டீப் பிரீத் எடுங்க. 1 in 2 seconds do this. That will help the blood circulation to the heart. It's a first aid. It is well documented. இதை தவிர காஃப் பேஷண்ட்டை சொல்றதை கவனிச்சு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மருந்து கொடுக்கறது தான் கரெக்டு. There are so many cough mixtures are there.
but don't make it a habit. Thank you.